இப்போ நம்ம வந்து ப்ராக்கோலி ரைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஸ்டவ்வில் வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் வந்து 2 கிராம்பு, அதுக்கப்புறம் 2 ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துடலாம். இப்போ இதை லைட்டாக பொரிஞ்சதும் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். இங்கே வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயத்தை வந்து கொஞ்சம் லைட்டாக வதக்கிடலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் நான் வந்து இங்கே பூண்டையும் இஞ்சியும் சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நம்ம வந்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் வந்து ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ இதில் வந்து நம்ம காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாயை சேர்த்துடலாம். நம்ம இந்த ப்ராக்கோலி ரைஸ்க்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் காரத்துக்கு சேர்க்குறோம். அதனால் நமக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதையும் வந்து ஒரு நிமிஷம் வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு 4-5 புதினா இலையை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். இது வந்து நம்ம சும்மா வாசனைக்காக தான் சேர்க்குறோம். இதையும் வந்து ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ இதில் நம்ம ப்ராக்கோலியை சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு பாதி ப்ராக்கோலியை வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ்க்கு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் நான் ஏற்கனவே சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இந்த ப்ராக்கோலியை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இது ரொம்ப நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா இது வந்து வெந்ததுக்கப்புறம் ரொம்ப குழஞ்சி போன மாதிரி ஆயிரும். அதனால் ஒரு மீடியம் சைஸ்க்கு நம்ம இதை கட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ப்ராக்கோலியையும் வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கிடலாம். ஃபுல்லாக வேகணும்னு இல்லை, ஏன்னா நம்ம இதை ப்ரெஷர் குக் பண்ண போகிறோம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ இதில் வந்து நான் ஒரு கப் பாஸ்மதி ரைஸை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த அரிசியை வந்து இந்த காயோடு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிடலாம். இப்போ இதில் நம்ம வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து 2 கப் தண்ணி. இதை வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி வேக வச்சிடலாம். இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ ப்ரெஷர் குக்கரை மூடி வேக வச்சிடலாம். இது வந்து ஒரு விசிலுக்கு வெந்தால் போதும். இது நல்லா வேகட்டும். இப்போ ப்ரெஷர்லாம் இறங்கிருச்சு. நம்மளோட ப்ராக்கோலி ரைஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ப்ராக்கோலி ரைஸ் வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. ப்ராக்கோலியும் வந்து குழையாமல் நல்லா வந்திருக்கு. வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக பண்ணுங்கள், ஏன்னா ப்ராக்கோலி வந்து உடஞ்சிரும்.